Hi friends, welcome back to our channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா அந்த லான் உள்குள்ள ஒரு மோட் வந்திருக்கு 1:1 2:2 அந்த மோட் தான் விளையாட போகிறோம். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதவங்க கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல். எப்போயாவது தான் வீடியோ போடுவேன், நீங்கள் போட்டாலும் போடலன்னு ஒன்று தான் விட்ருங்க. சரி, ஓகே, இது வந்து கொஞ்சம் லைட்டாக வித்தியாசமாக ட்ரை பண்ணலான்னு ஃபிஸ்ட்டில் ட்ரை பண்ணியிருக்கோம். வந்து நான் இது எனக்கு ஃபஸ்ட் டைம் ஏதாவது வீடியோவில் ஏதாவது யூடியூப்பில் ஏதாவது இந்த மாதிரி கண்டென்ட் போட்டிருக்காங்கன்னு தெரியல. நான் ஐ திங்க் வந்து தமிழில் வேறு ஏதாவது போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. வந்து சொல்லுங்கள் போட்டிருக்காங்களே இல்லையான்னு. சரி, ஓகே, அப்படியே நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து வின் ஆகிட்டோம். அதில் டாப் கிரிமினல் வந்து மொத்தமாக ஆஃப்லைன் பண்ண சார் நெக்ஸ்ட் மேட்சாவது வருவான்னு பார்த்தா வர மாட்டேங்கிறான். சரி, அப்புறம் வந்து நம்ம டீம்மேட் வந்து இந்த யூசின்னு ஒரு கன் இருக்கும் பாருங்கள், அந்த கன் எடுத்துகிட்டு வந்துட்டார். சார் நம்ம டெசர்ட் ஈகிள் எடுத்துட்டோன்னே ஹெட் ஷாட் வந்துச்சு. இப்போ பாருங்கள் விழும் பாருங்கள், ஓபி ஹெட் ஷாட். இப்போ வந்து இந்த ஃப்ரீ ஸ்ட்ராப்பை போட்டு விட்டான், அதனால் நம்ம மேலே விளையாடியில் 65 குறையும். எப்படி 65 குறையும். இப்போ நம்ம டீம்மேட் வந்து சொர்னு ஃப்ரிஸ்ட்டு போட்டு முடிப்பான்னு பார்த்தா அது யூசி கன்னை வச்சு ஜுஸ்ன்னு அழுத்தி பிடிக்கிறாரு. என்னப்பா அழுத்தி பிடிக்கிறீங்க, வேணாப்பான்னு சொன்னாலே அவரை முடிச்சு விட்டார். ஐயோ போச்சான்னு. சரி, இவங்கிட்ட இது எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா மேலே இந்த துபுடுன்னு MP40 வச்சு அழுத்தி பிடிச்சான். ஐயோ பயமாச்சுன்னு இங்கே ஒரு வந்து க்ளூவல் போட்டு மெடிக்கல் சுற்றேன். ஸ்கைலர் கேரக்டர் இருந்ததுனால வந்து மேக்ஸ் லெவல் பண்ணதுனால கொஞ்சம் நான் லைட்டாக ஹெச்பி ஏற்றி ஃபுல்லாக ஆயிடுச்சு. 197 ஹெச்பி. இப்போ இங்கே வந்து துபுக்குன்னு ஃப்ளூக்கில் வச்சு நம்ம டீம் சொல்லுவேன் செம்ம வேறு லெவல். ஓகே, வந்து என்னதுன்னா சரி, இப்போ வந்து திரும்பி இன்னொரு மேட்ச் நெக்ஸ்ட்டு ரவுண்டில் வந்து இவங்களாம் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். நான் ஸ்ட்ரெயிட்டாக ஃபஸ்ட்டு டாப் கிரிமினல் தான் அடிக்க போவேன். டேரெக்டாக போய் டாப் கிரிமினல் அடிக்க போவேன். ஒரே அடி திடீர்னு பின்னாடி வருவான். ஐயோ என்னடா அது பின்னாடிலாம் வந்துட்டான்னு நம்ம டீம்மேட் போட்ட ஃப்ரீ ஸ்டாப் எனக்கே வந்து ரிட்டர்ன் ஆயிடுச்சு. சரி, அங்கே தான் க்ளூவல் போட்டுருந்தேன். நம்ம டீம்மேட்டுக்கு இந்த மாதிரி க்ளூவல் இல்லைன்னு இங்கே ஒரு க்ளூவல் போட்டோன்னா இங்கே விழுந்துருச்சு. இப்போ திரும்பி சுற்றி போகிறேன், இங்கே தான் எனிமே காணும். அடங்க உக்காமக்கா எங்கடா போனான்னு. சரி, நம்ம டீம்மேட் இங்கே சுடுறாங்க. சரி, ஓகே, இங்கே போய் பார்த்தா இல்லை, யூசி கன்னை வச்சு சுட்டார். சரி, நம்ம டீம்மேட் சைடுலக்குன்னு சொன்னார், கண்டுபிடிக்க முடியல. மார்க் காமிக்குதுன்னு சொன்னோடனே பெட்டு காமிச்சு கொடுத்துருச்சுன்னு நாங்கள் ஓடி போய் பார்த்தா இந்த பல்ப் மூமெண்ட் நடந்துச்சு. கிலோ கொடுக்குவான்னு பார்த்தா கொடுக்கல. ஒரே அசிங்கமாக போச்சு குமார், அப்படிதான் சொல்லணும். சரி, அப்படியே நெக்ஸ்ட் ரவுண்டு வந்தாச்சு. அங்கே அப்படியே அந்த எனிமி தெரியலாம். அப்படியே நம்ம இங்கே தான் முடிச்சு விட்டுலாம். நான் ஒரு 3 அடி அடிப்பேன், 1 2 3 அப்படியே எஸ்கேப் ஆகிறோம். ஐயோ என்னடா இவனுக்கு நம்ம கையில் தான்டா டெத்துன்னு. இங்கே வந்து கண்ணுக்கு முன்னாடி மணிக்கு சொல்கிறான். அப்போ எவ்வளோ பெரிய அப்பா டக்கராக இருப்பான். குத்துறேன் டெட்டி ஆகலை. பார்த்தா எலிமினேட்டுன்னு வந்து சார் பச்சை கலர் டாப் காணும்னு பார்த்தேன். சரி, இவனே தேடலான்னு பார்த்தா அவன் ஃப்ரீ ஸ்டாப்பில் அவனே டெடிக்டான். அவன் ஃப்ரீ ஸ்டாப்பில் இன்னொன்று டாப் கிரிமினல் வந்து நம்ம டீம்மேட் முடிச்சிட்டாங்க. நம்ம டீமில் இருக்கிற வந்து ஏன் ஃபிஸ்ட்டில் போடலடா, ஏன்னா அவர் ஃபிஸ்ட்டு பவர் வச்சல. நான் இந்த மாதிரி சொன்னேன், இப்போ வந்து ஃபிஸ்ட்டு அடிக்கும்ப்பா. அப்போ தான் சொன்னேன் ஃபிஸ்ட்டில் சார் சும்மா. அப்போ பரவாயில்ல, நெக்ஸ்ட் மேட்ச் அது வெஸ்ட் வாங்கன்னு சொன்னோன்னே. சரி, வெஸ்ட் வரேன்னு சொன்னோன்னே ஒரு அடி வந்து எஸ்கேப். இப்போ இங்கே பாருங்க, இப்போ ரொம்ப வித்தியாசமாக அப்படியே இங்கே ஆக்கு மாதிரி. இப்போ பாருங்கள் இப்போ இங்கேருந்து காணோம். இப்போ இங்கே போகிறோம், இங்கேருந்து இப்படி போகிறாங்க. நெட்டு லேக் பயங்கரமாக இருக்குது. நெட்டு ஐயோ நான் என்னடா அது ஹேக்கர்னு எங்கள் டீம்மேட்டில் இருக்க சொல்கிறாங்க. ஐயோ ஹேக்கர்ப்பா வந்துட்டாங்கப்பான்னு ஃபஸ்ட்டெல்லாம் காமிக்கல, இப்போலாம் காமிக்கிறான்னு. அங்கேயும் சொர்க்கிற இங்கே என்ன எது உசைன் போல்ட்டுக்கே டஃப் கொடுப்பாங்க போலக்கே. ஐயோ என்ன வேகம் குத்துவன காலியாகலை. ஊராடி இவன் ஆஃப்லைன் போய்டா கடைசியில். சார் நம்மளுக்கு கிடச்சது அடிமேனு. அப்படியே இங்கே பூயா அடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ரவுண்டுக்கு போய் நம்ம டீம்மேட்டும் ஃபிஸ்ட்டு பாரிச்சு கேரக்டரை மாற்றிக்க வந்துட்டாங்க, ஊக்கான். சரி, ஓகே, நெக்ஸ்ட் ரவுண்டு வரலான்னு பார்க்குறேன். நெக்ஸ்ட் ரவுண்டில் வந்து நம்ம இந்த தடவையாவது ஒழுங்காக ஃபிஸ்ட்டு வச்சு அடிப்பான்னு சொன்னோன்னே இவங்க 2 பேரும் ரொம்பவே ஆட்ட காமிச்சிட்டாங்க. போன மேட்சாவது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஐயோ இவங்க ரொம்பவே ஆட்ட காமிச்சிட்டாங்க. க்ளூவால் இப்போ எனக்கு லைட்டாக லேக் ஆகுது போலக்கு. க்ளூவெல்லாம் போட்டால் வேற எங்கேயும் உள்ளது போக தான் உங்களுக்கு தெரியும் பார்க்கும் போது. இந்த மேட்ச்சில் இப்போ 2 பேரும் ஒருத்தன் வந்து MP40. ஐயோ இந்த ஃப்ரீ ஸ்டாப் தான் சுத்தமாக பிடிக்கல. போடுன்னு போடுறாங்க. எதுக்கு தான் கொண்டு வந்தாங்க. கடைசியில் என்னை முடிச்சு விட்டாங்க, நம்ம டீமேட்டே முடிச்சு விட்டாங்க. சார் எனக்கு லைக் கொடுத்துலான்னு வாய் வரும். ஐயோ ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது.
வாயில் அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது, ரொம்ப வலிக்குது பேசி இப்போ தான் நான் பேச ஆரம்பிச்சேன். ஸோ ஓகே, மேலே வந்து இந்த நிஞ்சா மண்டல் இந்த 1 டைமருக்கு வந்து எல்லாருக்கும் கிடச்சிருக்க போலுங்க நிறைய பேருக்கு. அதனால் நான் எடுத்துட்டாங்க, நானும் எடுத்துட்டு இப்போ பாருங்கள் நான் எங்கே க்ளூவால் போடுறேன் எங்கே போய் விழுதுன்னு. இங்கே நான் போடுறேன் விழ மாட்டேங்குது, இங்கே தான் வந்து விழுது. அப்போ இங்கே பாரு திடீர்னு க்ளூவாலுக்குள்ளே பூந்து வரான். என்னோட நம்மளுக்கு வந்து சத்திய சோதனை, ஒரு வேளை டிஃபீட் ஆகிறோமோ அந்த மாதிரி பயந்துக்கிட்டு நம்ம ஒரு வேளை திரும்பி ஃபஸ்ட்லேருந்து மேட்ச் எடுக்கணுமோ. ஐயோ ஸ்டோரேஜ்லாம் காலியாயிருமே, கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. ஸ்டோரேஜ் கம்மியாக இருக்கப்போ ரொம்ப, அதனால தான் வீடியோ போடவே எனக்கு மனசு வரல. ஸ்டோரேஜ் போச்சுன்னா ஃப்ரீ ஃபயர் ஆட முடியாது, என்ன பண்ணிக்கிறது. ஸோ ஓகே, நம்ம வந்து இங்கே திருப்பி இந்த நிஞ்சா மண்டல் மட்டும் தான் இப்போ இருக்கிற நம்ம டீம்னு சொன்னாங்க. அந்த ஈர்பைக்கு ஷர்ட் வந்து அதாவது கேம் விட்டு எக்ஸிட் ஆகிட்டான், எலிமினேட் ஆகிட்டான். இப்போ வந்து ஒரு ரவுண்டு நம்ம டீம்மேட் செம்மையாக குத்தி மண்டையை தனியாக கழட்டி கொடுத்துட்டாங்க. சரி, இந்த ரவுண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம தான் ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்து நான் சொல்கிறேன் பாப்பா, நான் ஃபஸ்ட்டு வச்சு முடிக்கிறேன்ப்பான்னு. எங்கே இங்கே வந்து ஒரு வாரம் பார்த்தா இங்கேயும் இல்லை. சரி, திரும்பி யூடியூப் நடிச்சு இப்படி போய் பார்க்கலான்னு பார்த்தா இங்கேயும் இல்லை. திடீர்னு ஃப்ரீ ஸ்டாப் போடுறேன், என்னடா ஃப்ரீ ஸ்டாப்னு பார்த்தா இங்கே ஏடபிள்யூ வச்சு டபுள் ஐயோ போச்சுடா, பயமாக இருக்குதுண்ணா. பேக் அடிச்சு திரும்பி ஒரு குளுக்கோல் போட்டு நடிகை சுற்றுறேன்னா மெடிக்கல் சுற்றுவோம் சுப்புக்குன்னு வந்துட்டான். ஐயோ ஓடுறான்னு இவங்கிட்ட வந்து எஸ்கேப் ஆகிறதுக்குள்ளே வந்து இன்னும் 10 HP தான். டபுள் மாதிரியோ நம்ம டீம்மேட் வந்து அந்த அது பேர் என்னது யூஸ்ஐ என்னடா பேர் இது, பப்ஜியில் கன்னெல்லாம் கொண்டு வராங்க. கொண்டு வராங்க. ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம டெசர்ட்டிகளை வந்து பேக்கில் ஐயோ வாயிலிருந்து ஓடுது. பாவி பூயா, ஆமாம் நம்ம டீம் சொன்னோம். என்னடா எப்படா பூயா வந்துச்சு நான் கேட்டேன். கடைசியில் பார்த்தா வந்து என்னது அவங்க ஹெல்மெட் ஆடுறாங்க. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, see you, bye bye.